ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ நம்ம சேனலுக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கைனெட்டிக்ஸ் அண்ட் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பவுலும் ஒரு ஸ்பூனும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் சால்ட் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் சால்ட் எடுத்துக்கோங்க. நம்ம சாண்டுக்கு பதிலாக சால்ட் யூஸ் பண்ணுறோம், அவ்வளோதான். நீங்கள் சாண்டு வச்சு பண்ணணும்னா நான் சாண்ட் வச்சு ஒரு வீடியோ எடுத்து போடுவேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போடுறேன் உங்களுக்கு. ஸோ இதில் இருக்க பவுல் ஃபுல்லாகவே பவுலில் இருக்க சால்ட் ஃபுல்லாகவே நான் இதில் தட்டிக்கிறேன். அது எனக்கு காணலை. சொல்லணும்னா நான் அடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் நிறைய ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் எனக்கு காணலை. நான் அடுத்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணினேன். ஸோ பார்த்திங்கன்னா நான் இதில் இருக்க உப்பு ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது என்னென்னா இதில் கலர் பட்டுட்டதுனால அது ஒரு மாதிரி ரெட் கலரில் தான் இருந்துச்சு உப்பே. அடுத்து நான் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். கோல்கேட் பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஏதாவது ஒரு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பேஸ்ட், இந்த பேஸ்ட்டுன்னு தான் இல்லை. ஸோ நீங்கள் எவ்வளோ உப்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கரெக்டாக அதே அளவுக்கு எடுக்கக்கூடாது, கம்மியாக தான் எடுக்கணும். மிக்ஸ் பண்ணுற மாதிரி எடுக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறைய எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் உப்பு கொஞ்சம் வேணால் நீங்கள் திருப்பி ஆட் பண்ணிக்கலாம். அது ப்ராப்ளம் இல்லை. நான் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் எனக்கு சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒட்டும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் ஆயிரும். அடுத்து ஷாம்பு எடுத்துக்கணும். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு நான் ஆட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எந்த ஷாம்புனாலும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட கிளினிக் ப்ளஸ் தான் இல்லை, வேறு ஏதாவது ஒரு ஷாம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். அதான் கொஞ்சம் நல்ல கெட்டி பதத்துக்கு வரும் அப்படிங்கிறதுக்காண்டி கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, ஏன்னா நல்லா விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு ஆட் பண்ணுறேன். ஸோ பார்த்திங்கன்னா நான் அடுத்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணேன். இருந்தாலும் கொஞ்சம் ஒட்டுச்சு அப்படிங்கிறதுக்காண்டி நான் நிறையவே உப்பு ஆட் பண்ணேன். ஸோ நீங்கள் நிறைய பண்ணால் நிறைய உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்க தான் எனக்கு கம்மியாகிடுச்சு. கடைசியில் பார்த்தா நிறையவே இருந்துச்சு. நல்லா கைனடிக்ஸ் அண்ட் வெட்டவும் சூப்பராகவே இருந்துச்சு. உங்களுக்கு ஒரு வேளை 2-3 நாள் கழித்து நல்லா கட் ஆக மாட்டேங்கி, அது ஷேப் வர மாட்டேங்கி, ஒரு ஷேப் வைக்கணும்னா அதுக்கு வர மாட்டேங்கி அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷேப்புக்கும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். இன்னும் உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராகவே வந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த இது கைனெட்டிக் சாண்ட். ஸோ க்ளூவும் இல்லை சாண்டும் இல்லாமல் நம்ம சூப்பராகவே ரெடி பண்ணிட்டோம். ஸோ க்ளூ இல்லாமல் சாண்டும் இல்லாமல் கைனெட்டிக் சாண்ட் சூப்பராகவே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உண்மையிலே ரொம்பவே பிடிக்கும். ஸோ இதில் நான் அச்சு மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த மூடியில் வச்சு பார்த்தேன், கரெக்டாக வரல. அதுக்கப்புறம் தான் நான் ஒரு குட்டி கிளாஸில் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். இந்த மூடியில் வச்சது அவ்வளோவா கரெக்டாக வரலை. நீங்களும் மூடியில் வைக்கன்னா வச்சுக்கோங்க. மூடியில் வச்சா அவ்வளோவா கரெக்டாக அப்படி இந்த ஷேப்புக்கு வராது. நீங்கள் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஸோ இது சும்மா நீங்கள் இதில் ஏதாவது மோல்டு மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குட்டி கிளாஸ் இருந்துச்சுன்னா அதில் வச்சுக்கலாம். நான் குட்டி கிளாஸில் வச்சு காமிக்கேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நான் குட்டி கிளாஸில் வைப்பேன், அதை பாருங்கள் உங்களுக்கு தெரியும். குட்டி கிளாஸில் இருக்கும்போது சூப்பராகவே இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நான் ஒரு குட்டி கிளாஸ் எடுத்துருக்கேன். ஸோ இது உள்ள நான் வச்சு ஸ்டிஃப் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் நல்லா அமுத்தி விடணும். அப்போ தான் நல்லா அது உள்ளே அமுத்தோம். அப்புறம் தான் நம்மளுக்கு வெட்டும்போது கரெக்டாக இருக்கும். இதை பார்த்திங்கன்னா நான் நல்லா அமுத்தி விட்டுட்டேன். அடுத்து தட்டி வெட்டும்போது சூப்பராக இருந்துச்சு. கையை வச்சு ஒரு தடவை அமுத்தி விட்டுக்கோங்க. நான் அடியிலையும் கரெக்டான ஷேப்புக்கு வரும். அப்புறம் நான் நைஃப் வச்சு வெட்டினேன், சூப்பராக வெந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். பார்த்திங்கன்னா நான் எழுதிட்டேன். ஸோ இப்போ நான் நைஃப் வச்சு இப்போ வெட்டி காமிக்கிறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சூப்பராகவே இருக்குது கைனெட்டிக் சாண்டு. ரொம்பவே பிடிச்சிருக்கு. கடையில் வாங்குகிற மாதிரி இல்லைனாலும் ஒரு நல்லா விளையாடுறதுக்கு கைனெட்டிக் சாண்ட் மாதிரியே இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் வந்துச்சா வரலையான்ட்டு. நீங்கள் நிறைய ட்ரை பண்ண வேணாம், கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நிறைய வேணுனாலும் நீங்கள் நிறைய ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வேளை இன்க்ரீடியன்ஸை கொஞ்சம் நிறையவோ அப்படி ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சொதப்பிடும். நிறையவே ஃபஸ்ட் ஆட் பண்ணணும். நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணுறதை கரெக்டாக ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். அடுத்து நான் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ரங்கிலா பெயிண்டில் உள்ள கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கேசரி பவுட்ரு அந்த மாதிரி ஏதாவது கலர் இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரங்கிலா பெயிண்டில் உள்ள கலர் ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ரோஸ் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு கலர் ஆட் பண்ணிக்கோங்க. இது சூப்பராகவே இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உப்பில் கொஞ்சம் ரெட் கலர் கலந்தது. அதுவும் இல்லாமல் கோல்கேட் பேஸ்ட்டு ஒரு மாதிரி க்ரீன் வித் க்ரே கலர் மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கடுத்து நான் ஆட் பண்ண ரோஸ் கலரு எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி வேறு கலரில் வந்துடுச்சு. பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
அடுத்து நான் கைட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் நான் கைட்டு மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒட்ட தான் செய்யும், அதுக்கப்புறம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒட்டாது. இன்னும் ரோஸ் கலரில் நல்லா ஒரு ரோஸு ரெட்டு எல்லாம் கலந்து ஒரு மாதிரி கலரில் வந்துச்சு. எனக்கு அந்த கலரும் ரொம்பவே பிடிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து எனக்கு கொஞ்சம் இதாச்சு, என்னென்னா கரெக்டாக ஷேப்புக்கு வரவே இல்லை. உடனே நான் எனக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி பண்ணேன், நல்லா ஷேப்புக்கு வந்துச்சு. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு வந்து அப்படி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் நிறைய பேஸ்ட் ஆட் பண்ணதுனால தான் எனக்கு அப்படி வந்துச்சு. நீங்கள் கரெக்டான அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த நாள் அப்படி வராது. ஸோ இது ரொம்ப நாளும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா உப்பு ஆட் பண்ணிக்குவோம் பார்த்திங்களா, உப்பு வந்து கெட்டு போகாது. ஸோ அதனால் ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோ சூப்பராகவே இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், உங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். கைனடிக் சாண்ட் எல்லாம் யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நான் நல்லா தட்டிக்கிறேன். பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. நல்லா கட் பண்ணிக்கிறேன். எப்படி கட் பண்ணிக்கலாம் பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. கட் பண்ணும்போது நல்லாவே சூப்பராகவே கைனடிக் சாண்ட் மாதிரி நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். என்னடா சொன்னதே திருப்பி சொல்கிறேன்னு பார்க்காங்க, உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அதுதான் நானும் உங்களை ட்ரை பண்ண சொல்கிறேன். இப்போ நம்ம இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். தேங்க்யூ, see you, bye. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. Thank you, see you, bye.